Hare Krishna. Warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இன்னைக்கு 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் அக்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घाय ते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चकाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वाकतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तस्तोके अभद्राणि विधुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। பிபிடி தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மது. ஓகே. ஸோ 17வது அத்தியாயம் ஸ்ரத்த திரய விபோ விபாக யோகா விசுவாசத்தின் பிரிவுகள். ஓகேங்களா? ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. இரண்டு வகையான மனிதர்கள் பத்தி கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா? அசுரர்கள் தெய்வீக குணங்கள் உடையவர்கள்னு சொல்லிட்டு
ஹரே கிருஷ்ணா. ம். உங்களுடைய குணாதிசைகள், தெய்வீக குணங்கள்ல என்னென்ன தன்மைகள் இருக்குன்றத பார்த்தோம். அசுர குணத்துல வந்து என்னென்ன தன்மைகள், 6 விதமான குணங்கள் இருக்குன்றத பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல அஹ், இந்த யுகத்துல வந்து இந்த ஒரு மனுஷனுக்குள்ளேனே 2 விதமான குணங்கள் இருக்குன்னு பார்த்தோம். வேற வேற யுகத்துல எங்கெங்க இருந்தாங்கன்றத பார்த்தோம் நேத்து, இல்லையா? ஸோ இந்த குணங்களை எப்படி ஒருத்தன் வந்து மேல் ஓங்கி வரணும், அதுல இருந்து எப்படி அவன் விடுபட்டு வரணுன்றதை நம்ம நேத்து பார்த்தோம். அதாவது இந்த நரகத்துக்கு செல்லக்கூடிய வழிகள், 3 துவாரங்கள் என்னென்ன? காமம், கோபம் அண்ட் பேராசை. இந்த மூன்றுல இருந்து ஒருத்தன் வந்து வெளியே வரணுன்றத வந்து நேத்து சொன்னார், இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் ஒண்ணே ஒன்று வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி பண்ணி தான் நம்மளால வெளியே வர முடியும், இல்லையா? ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் 28 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றா பிரிச்சிருக்காங்க. முதல் 2 ஸ்லோகத்தில் வந்து தத்துவத்தை வந்து பேச போறாங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்தது 3ல இருந்து 22 வரையும் வாழ்வு முறையின் அம்சங்களை பத்தி சொல்ல போறாங்க. 23ல இருந்து 28 முடிவு. இதுதான், இந்த தலைப்புல தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே. ஸோ அர்ஜுனன் வந்து இந்த அத்தியாயத்தில் வந்து கேள்வி கேட்குறார், ஓகேவா? சில பேர் வேதங்களில் சொல்லி இல்லாதபடி ஆஹ், தெய்வங்களை கும்பிடுறாங்க, வழிபடுறாங்க, இல்லையா? அவங்களோட நிலைமை என்ன? அவங்களா ஒன்று ஒன்று யூகிச்சு, இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்? வைதி சாதனா பக்தி பண்ணுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேதங்களில் என்ன விதிமுறைகள் சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுறோம், இல்லைங்களா? இப்போ எப்படி ஒரு பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, இப்போ ஸ்கூலுக்கு போகணுன்னா யூனிஃபார்ம் போட்டுட்டு போகணும், அப்புறம் வந்து ஷூவு, ஐடி கார்டெல்லாம் போட்டுட்டு போகணும், அது ஒரு நியமம், இல்லையா? அது மாதிரி நமக்கெல்லாம் வந்து கடவுள் மேலே தானா அன்பு இல்லை, இல்லையா? நமக்கு விதிமுறைகள் பேசிஸில் தான் வந்து நம்ம கடவுளை வழிபடுறோம், இல்லையா? ஆனால் விரஜவாசிகளுக்கெல்லாம் வந்து தானா கடவுள் மேலே ஒரு ஈர்ப்பு, பக்தி, சதா காலமும் வந்து அவங்க கிருஷ்ணரை நினைச்சிட்டு தான் இருப்பாங்க. கோபி ஸ்ரீகள், ஓகேங்களா? அது வந்து ராகானுக பக்தி, இல்லையா? நம்ம அப்படி அந்த அளவுக்கு இல்லை. நம்ம அப்படி உண்மையான பக்தர்கள், உண்மையான தூய அன்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிருஷ்ணான்னு சொன்ன உடனே கண்ணில் வந்து தார தாரையா தண்ணி வரணும். ஏன்னா அவர் தான் நம்மளுடைய ஆன்மீக தந்தை. அவரை பிரிஞ்சுட்டு இங்க வந்து நம்ம எப்படி இருக்கோம்? சொகுசா கம்ஃபர்டபுளா தான் இருக்கிறோம். இன்னும் எப்படி என்ன என்ஜாய் பண்ணலாம் அதுதான் யோசிச்சுட்டு இருக்கோம், தவிர நம்ம வந்துட்டோமே அவர்கிட்ட திரும்பி போகணுன்ற ஒரு பிரயத்தனம் நமக்கு எவ்வளவு அளவுக்கு இருக்கு, இல்லையா? அவ்வளவு அளவுக்கு பிரிவு இல்லை. பிரிவுன்ற நிலையை வந்து உணர முடியல நம்மளால, இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ உண்மையா நம்ம சாண்டிங் பண்ணணும்னு நம்ம கண்ணில் வந்து தார தாரையா தண்ணி வரணும், இல்லையா? அதுதான் உண்மையான அன்பு, கடவுள் மேல வச்சிருக்கிற அன்பு. பட் இன்னும் நம்ம அந்த பரிபக்வ நிலையை வந்து அடையல. இந்த கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார் அடுத்த ஸ்லோகத்துல. ஓகே. மாதாஜி பத்ம புராணம். ஆ ஒரு நிமிஷம் மாதாஜி. ஆ ஆ ஆ 3 குணங்களுக்கு அடிப்படையில் ஒருத்தருடைய வழிபாடு எப்படி இருக்குதுன்ற பார்க்க போறோம். அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றத பார்க்க போறோம். இந்த 3 குணங்களுக்கு உட்பட்ட மனிதன் வந்து என்ன மாதிரி உணவை சாப்பிட போறான், என்ன மாதிரி யக்ஞங்களை பண்ண போறான், தவங்களை பண்ண போறான், அப்புறம் வந்து தானங்களை பண்ண போறான், அப்படின்றத விலாவரியா பார்க்க போறோம் இந்த இடத்துல. கடைசியா முடிக்கும் போது ஹோம் தத் சத், அது எதுக்கு சொல்றோன்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம், ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க, ரொட்டேஷன்ல படிங்க, 2 2 ஸ்லோகமா படிங்க, ஒருத்தர் ஒருத்தர். ம். अर्जुन उवाच ये शास्त्रविधिम् उच्छ्रुत्य यजन्ते श्रुत्यान् विदा तेषां निष्ठा तु का कृष्ण सत्त्वम् आहो रजस्तम. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார், கிருஷ்ணா, சாஸ்திரங்களை சொல்லி இருக்கிற மாதிரி யாரும் அத விதிகளை வந்து பின்பற்றாம தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வ குணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? அவருக்கு என்ன கேள்வி கேட்கிறாரு? சரிப்பா, நீ வந்து என்ன சொல்ற? இந்த பகவத்கீதையில கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகத்தை சொல்லியிருக்க. ஸோ இந்த சாஸ்திரத்துல சொல்லில்லாத ஒரு வழியை வந்து அவனா ஒரு மனக்கற்பனைப்படி அவன் வந்து கடவுளை வந்து வழிபட்ட ஆ, அவனுடைய நிலை என்ன? அப்படி வழிபடுறவங்க குணம் எந்த திசை? நீ வந்து எந்த குணாதிசையில இருக்காங்க? அதாவது இங்க 3 குணங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த அவர் கேட்கறது இது 2 கேள்வி. அவங்களுடைய நிலை என்ன, அவங்க வந்து எந்த குணத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய கேள்வி, ஓகேவா? ஸோ
ஹரே கிருஷ்ணா. பத்ம புராணத்துடைய மகிமை வந்து பாத்தீங்கன்னா, சர்வ ரோகங்களும் அழியும். கட்க பாகுவின் மகனான துச்சாதன் துச்சானன் யானையால் கொல்லப்பட்டான். சாகும் தருவாயில் அவன் யானையை நினைத்து கொண்டிருந்ததால் இலங்கையில் யானையாக பிறந்து ஒரு அரசனிற்கு வெகுமதியாக அளிக்கப்பட்டு, அந்த அரசன் அதை ஒரு கலைஞனுக்கும் வெகுமதியாக அளித்தான். அந்த கவிஞன் அதை மாலவ நாட்டு அரசனுக்கு விற்றான். ஆனால் அந்த யானை நோய்வாய்ப்பட்டு எ- எந்த வைத்தியத்திற்கும் கட்டுப்படாமல் இருந்தது. அப்பொழுது அந்த யானையை காண வந்த ஒரு அந்தணன் கீதையின் 17வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தான். அதை கேட்ட யானை குணமாகியது மட்டுமல்லாமல் அரச குமாரனாகவும் மாறியது. ஆகவே இந்த 17வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் அனைத்து பிணிகளும் அகலும். இதுதான் வந்து பலஸ்துதி. ஓகே, யார் ஒருத்தங்க வந்து 17வது அத்தியாயம் கேட்குறாங்களோ அவங்கள பிணிகள் போகும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நம்ம இந்த கேள்விக்குள்ள பதிலுக்குள்ள வரலாம். இப்போ கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார். ஓகேவா? அது என்ன? புருஷோத்தமராக முழுமதர் கடவுள் கூறினால் உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகை பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக. ஸோ இப்போ என்ன சொல்றாரு? நீ பாருப்பா, அவனோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இயற்கையா ஒரு சுபாவம் இருக்கு. அது என்ன பார்த்தீங்கன்னா பிறவி குணம்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது முன்ஜென்ம வாசனையால ஒரு சுபாவம் இருக்கும். ஓகே, அவனுக்கு ஏத்த நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து கடவுளை வழிபடுவாங்க. அது வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்துவ குணத்துல இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா, சுத்த சத்துவ குணத்துல இருக்கவன் யாரை வழிபடுறான்னா கிருஷ்ணரை வழிபடுறான். அவனுடைய குறிக்கோள், வாழ்க்கையின் குறிக்கோள் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண பிரேமையை அடையணும்னு குறிக்கோளா இருப்பான். சோ அவன் என்ன பண்ணுவான்? அதுக்கு இந்த கிருஷ்ண பிரேமையை அடையணும்னா பக்தி யோகத்தை வந்து பண்ணுவான். அதே வந்து சத்வ குணத்தில் இருக்கக்கூடிய ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஞானத்தை பெற்றது மூலம் பிரம்மனை வந்து அடையணும், இரண்டரை கலைக்கணும், கடவுளோட அந்த பிரம்ம ஜோதியோட நான் இரண்டரை கலக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து முயற்சி பண்ணுவான், முக்தி அடையணுன்றதுக்கு. ஓகேவா? அதே வந்து ஒரு கர்மி இருக்கான் இல்லையா, அவன் வந்து பாத்தீங்கன்னா பெயர் புகழ் எல்லா ஆசைகள்லாம் இருக்கும். அதனால அவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வேலை செய்வான். அவன் எந்த குணத்துல இருக்கான்னு பாத்தீங்கன்னா ரஜோ குணத்துல இருக்கான். அவன் வந்து பாத்தீங்கன்னா தேவ வழிபாடு பண்ணுவான். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய காம ஆசைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கணும். அதனால இஷ்ட தேவதை வந்து பிரார்த்தனை பண்ணுவான். அதனால வந்து அவன் பலனை அடைஞ்சு இந்த உலகத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தோட நல்லா வாழ்வான். அப்புறம் வந்து என்ன ஆவான்னு பாத்தீங்கன்னா ஸ்வர்கலோகத்துக்கு போவான். ஸ்வர்கலோகத்துல வந்து அனுபவிச்சுட்டு பிறகு மறுபடியும் திரும்பி வருவான் இந்த உலகத்துக்கு. ஓகேவா? இதுதான் இந்த 3 குணங்களுக்கு இருக்கக்கூடிய சுபாவத்திற்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க. சோ இந்த 3ல எது வந்து சிறந்தது? ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகம் மாதாஜி. பக்தி, அதாவது சுத்த சத்வகுணத்துல கிருஷ்ணர் சுத்த மேல பண்ற சத்வகுணம் மாதாஜி. ஆ கிருஷ்ணர் மேல பண்ற பக்தி தான் வந்து சிறந்தது. கரெக்ட், சூப்பர். சோ ஏன் அது சிறந்தது? அஹ் ஏன்னா நம்ம சுத்த சத்துவ நிலையில இருந்தா டைரக்டா நம்ம வைகுண்டத்துக்கே போயிடலாம் மாதாஜி. ஹரிபோ. ஸோ உயர்ந்த லட்சியமான கடவுளை அடையக்கூடிய நித்திய லோகத்துக்கு வழிவகுக்கக்கூடிய பாதை தான் அது. ஓகேங்களா? ஹரிபோ. ஸோ அதுக்கு அடுத்தது ஆஹ், 3வது ஸ்லோகம் படிங்க. 3வது ஸ்லோகம். तद्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धा मयो अभयं पुरुषो यो यच्छ्रद्ध स एव स பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பதற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். சோ அவனுக்கு நம்பிக்கை ஏத்த மாதிரி, அவனுடைய குணங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து அவன் விருத்தி செய்யறான். ஓகேங்களா? அதாவது சில பேர் வந்து எனக்கு வந்து பிள்ளையார் வந்து இஷ்ட தெய்வதைப்பா, என்னுடைய குலதெய்வம் இவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வருவாங்க. இல்ல, அந்த குலதெய்வம்லாம் எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நம் முன்னோர்கள் வழிபட்டாங்க, அதனால வந்து அவங்க வழிபடுறாங்க. ஓகேவா? அது எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கான், அதனால வந்து ஒரு பிரார்த்தனை போய் பண்றான். எதாச்சும் அந்த பிரார்த்தனை வந்து பதில் அளிக்குது. ஓகேவா? அவன் என்ன நினைச்சுப்பான், இதுதான் என்னோட அதிர்ஷ்ட தேவதைன்னு. அவன் பாத்தீங்கன்னா அவன் விதிப்படி அது நடக்குது. எனக்கு வந்து அவனுக்கு புரியல. ஓ, எனக்கு இவங்களாலதான் இது ஆச்சுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அவங்களே வழிபட ஆரம்பிப்பான்.
ஓகேவா, இவங்க தான் என்னோட அதிர்ஷ்ட தேவதை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து குல தெய்வதையாவும் மாத்தி வழிபடுறவங்க இருக்காங்க இல்லையா. சோ உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். ஓகேவா. சோ அதை வந்து இந்த பிக்சர்ல பார்க்கலாம். வேற ஒருத்தங்க படி இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यजन्ते सात्विका देवान् याश राजंसि राजसा प्रेदान् पूदकनंशान्ये यजन्ते तामसा सना। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து கமலா மாதாஜி படிக்கணும்னு கேட்டிருக்காங்க மாதாஜி. அதனால அவங்க ரொம்ப Yes, சீனியர். Mataji. அதனால நீங்க அதை Yes, அவங்களுக்கு Mataji. மாத்திரம் விட்டுருங்க. நீங்க படிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அவங்க கேட்டிருக்காங்க ஏற்கனவே. அவங்க சர்வீஸ் பண்றாங்க. Mm. அவங்க தான் நமக்கு எல்லாருக்குமே இந்த வயசுல மூத்தவங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஓகே. ஒரு உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம், அவ்வளவுதான். தப்பா எதுவும் எடுத்துக்க வேண்டாம். ஓகே அவங்க மாதாஜி. எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் நேத்தும் சொன்னேன் உங்களுக்கு. நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ Mm. ஸோ இந்த பிக்சர்ல மாதாஜி வெயிட் பண்ண, யாரும் படிக்கல, அதான் படிச்சேன். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேம்மா, தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த ம். பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விதமான வழிபாடுகளை பண்றோம் இல்லையா. இங்க வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து மரத்தை வழிபடுவாங்க. இன்னும் வந்து நம்ம அந்த பழக்கம் இருக்கு இல்லையா. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுடுகாட்டுல போயிட்டு இந்த சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு வருவாங்க. ஓகேவா. ஸோ இந்த குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வழிபாடு பண்ண பிறகு எங்க போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா பூத பிசாசுகள் இருக்கக்கூடிய லோகத்துக்கு போறாங்க. அதை வழிபடுறாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய லோகத்துக்கு போறாங்க. அதுக்கு அடுத்தது மேல இருக்க பிக்சர்ல பாத்தீங்கன்னா மனுஷனையே வந்து மனுஷன் கீழே விழுந்து கும்பிடுறான் இல்லையா. சோ இவன் வந்து எங்க போறான்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனிதர் இருக்கும் இடத்துல வந்து பிறக்க போறான். நம்ம ஊர்ல எல்லாம் இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதாவது மனுஷனுக்கு வந்து கட் அவுட் வைப்பாங்க. சில நடிகர் நடிகைகளுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க அவ்வளவுக்கு உயர்ந்தவங்க இல்லை. அவங்கள வந்து சாதாரண மனிதர்கள். பட் அவங்க கையில வந்து காசு நிறைய இருக்கு. காசே தான் கடவுள் அப்பான்னு சொல்லிட்டு சில மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, மனிதர்கள் மனிதர்களே வந்து வழிபடுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா தவறு. அதை விட இன்னும் மேல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மன் சிவனை வந்து சில பேர் வழிபடுறாங்க. ஓகேவா. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா தேவ தேவர்கள் வழிபாடு. சோ அவங்களுடைய சிவலோகத்துக்கு போவாங்க, மறுபடியும் திரும்பி வருவாங்க. பிரம்மனை வழிபட்ட பிரம்மலோகத்துக்கு வருவாங்க, இந்திரனை வழிபட்டு இந்திரலோகத்துக்கு போவாங்க. பட் மறுபடியும் இந்த பூ உலகத்துக்கு பிறப்பாங்க. ஆனா யார் ஒருத்தன் வந்து விஷ்ணுவை நாராயணனை வந்து வழிபடுறாங்களோ அவங்க வந்து நித்தியமான லோகமான கோலோகல விருந்தாவனத்துக்கு போவாங்க. மறுபடியும் திரும்பி வர மாட்டாங்க. அங்க என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா பரம சந்தோஷம் தான் இருக்கும். ஓகேவா. அப்புறம் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கையில வந்து சூடம் வச்சு வழிபடுறாரு, ஏத்தி வழிபடுறாரு. தன்னை உடலை வந்து யாரும் வருத்திக்கிட்டு வந்து கடவுளை வந்து வழிபட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே சொல்றார், பகவானே சொல்றார். ஏன்னா நீ உன் உடலை வருத்திக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவும் வந்து கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றார். ஓகேங்களா. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய் பூதங்களை பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். சோ இப்போ ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை வழிபடுறாங்கன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ இதெல்லாம் உயர்ந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண வழிபாடு தான். ஏன்னா அவர் தான் வந்து முழு முதற் கடவுள். எப்படி ஒரு மரத்துக்கு வந்து வேர்ல தண்ணி ஊத்துனா எல்லா இடத்துக்கும் தண்ணி போகுமோ, அது மாதிரி இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை திருப்திப்படுத்த எல்லா தேவதர்களும் ஆட்டோமேட்டிக்கா திருப்தி ஆயிடுறாங்க. ஓகேவா. ஈவன் சிவன் கூட பாத்தீங்கன்னா எதானாம் சம்போ சிறந்த வைஷ்ணவர் அவர். ஓகே. சோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா பல விதமான செயல்கள் பண்ணலாம், பார்க்கலாம். அதாவது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தன் உடலை வந்து வற்புறுத்திக்கிறாங்க இல்லையா, கஷ்டப்பட்டுக்கிறாங்க. எங்கேயாவது இதை சொல்லியிருக்காங்களா. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தலைகீழா நிக்கிறார். உடலை வந்து பாதி உடலை பூமிக்குள்ள வச்சுட்டு பண்றார். அது என்னது, அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலெல்லாம் குத்திப்பாங்க இல்லையா, அதெல்லாம் சொல்லியிருக்காங்களா.
ஸோ காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களையும் தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவை துன்புறுத்துகின்றன. அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஓகேவா? இன்னும் ஒரு பிக்சர்ல மேல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மண்ணு புத்து பாம்பு புத்து இருக்கு, அதுக்குள்ள ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இரண்யகசிப்பு. இந்த இரண்யகசிப்பு பாத்தீங்கன்னா தேவர்களுடைய தேவர்களுடைய வருடங்கள் 100 தேவ வருடங்கள் வந்து தவம் பண்றார். நம்ம ஒரு வருஷம்னா 365 நாள், அதுக்கு விட அதிகமானது. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து தன்னை வந்து உடம்ப வந்து கஷ்டப்படுத்திக்கிறார். அந்த உடம்ப பாருங்க, பாதி எலும்பு கூட தெரியுது, பாதி வந்து தசையோட இருக்குது இல்லையா, தோலும் தசையோட இருக்கு. அப்படின்னா எவ்வளவு அளவுக்கு அவர் தவம் பண்ணிருப்பாரு இல்லையா? அந்த மண்ணு புத்து பாம்பு புத்து மண்ணெல்லாம் வந்து அரிச்சிடுது அவர் உடம்ப. சோ இந்த மாதிரி கடுமையான விரதங்களை வந்து கடவுள் வந்து ஏத்துக்கிறது இல்ல. இவர் ஏன் இப்படி பண்றாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சகோதரன் இரண்யாக்ஷனை வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து வராக ரூபத்துல வந்து அழிச்சிடுறார். ஏன் அழிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் பூமி தேவியை எடுத்துட்டு போயிட்டு கர்ப்போதக குடல்ல வந்து போட்டுட்டார். புளூட்டோ ரீஜன்ல ஒரு ஃபில்தி ஓஷன்ல வந்து போட்டுறார். அதாவது ஆஹ் அ- அழுக்கா இருக்கக்கூடிய சகதியா இருக்கக்கூடிய ஒரு பெருங்கடல்ல போட்டுடுறார். ஓகேவா? சோ அப்போ வந்து என்ன ஆகுது, தேவர்கள் எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ வந்து விஷ்ணு வந்து வராக ரூபத்துல, ஏன்னா பன்றி தான் எந்த இடத்துல வேணும்னா போக முடியும் இல்லையா, வராக ரூபம் எடுத்துட்டு அந்த சகதியில இருக்கக்கூடிய பூமி தாயை மீட்டு வராங்க. அந்த சமயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்யாக்ஷனை வந்து வதம் பண்றார். இதை பார்த்து அவருடைய சகோதரன் இரண்யகசிப்புக்கு வந்து ஆஹ் இவங்க 2 பேர் யாரோட பசங்க? நம்ம நேத்து பார்த்தோம் ஸ்டோரி. திதியோட பசங்க. திதி கஷ்யப்பருக்கு பிறந்தவங்க தான் இரண்ய கஷ்யப்பு இரண்யாக்ஷன் இல்லையா? சோ இதை பார்த்த உடனே ஐயோ என் தம்பியை கொன்னுட்டாரு, இவன் எங்களோட குல எதிரி, சோ விஷ்ணு வந்து என்னோட குல எதிரின்னு சொல்லிட்டு அவர் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். அப்புறமா வந்து மரணம் பயம் வந்துடுது. என் தம்பியை வந்து ஒருத்தவங்க கொன்னுட்டாங்க இல்லையான்னு சொல்லிட்டு, சரி நான் இதுல இருந்து விடுதலை ஆகணும்னா என்ன பண்ணணும், நான் போயிட்டு சாகாத வரம் பெறணும்னு சொல்லிட்டு போயிட்டு தவம் பண்றார். தவம் பண்றார். பல வருடங்கள் பிரம்மனை நோக்கி தவம் பண்றார். சாதாரணமா தவம் பண்றது இல்ல, நம்மளுடைய விரல்கள் இருக்கு இல்லையா, விரல் துதி மேல நின்னு தவம் பண்றார். ஓகேவா? 2 கைகளை உயர்த்திட்டு தவம் பண்றார். ஓகே. சோ அவர் தவம் நிறைய நாள் பண்றதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அக்னி வருது, அவர் பாடியில இருந்து வெப்பம் வருது. அந்த வெப்பம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் 3 லோகத்தையும் வந்து தாக்குது. ஸோ மேல் லோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் போயிட்டு பிரம்மா கிட்ட சொல்றாங்க, இவர் வந்து இரண்யகசிபு தவம் பண்ணிட்டு இருக்காரு உங்களை நோக்கி, அவருடைய வெப்பம் வந்து இது மாதிரி எங்களுடைய இடத்துல கூட வாசம் பண்ணாம ரொம்ப தொந்தரவு கொடுக்குது, நீங்க பாருங்க என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, எனக்கு இது தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு பிரம்மா என்ன பண்றாரு, சரின்னு போறார். அவருக்கு தான் அப்பதான் தெரியுது, இவர் என்னுடைய பதவி பிரம்மலோகத்துக்கு தேவை, அந்த பதவிக்கு வேண்டி பண்றாருன்றது அவருக்கு புரியுது. ஓகேவா? ஸோ அப்புறம் பிரம்மா வந்து என்ன பண்றாரு, கூட வந்து ரிஷிகளை கூட்டிட்டு போறார். ஓகேங்களா? சில 2 3 ரிஷிகளை, அன்னப்பறவை தான் அவருடைய வாகனம், அது மேல போறாரு. என்னப்பா அப்படின்னு கேக்குறாரு. பார்த்தா பாதி எலும்பு கூட பாதி உடம்பு இல்லையா. இது வெறி யாருமே இது மாதிரி தவம் பண்ணதில்லை இந்த உலகத்துல. ஓகே, நீ தான் பண்ணிருக்க, என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அவர் தன்னுடைய கமண்டத்துல இருக்கக்கூடிய தெய்வீக நீரை வந்து அவர் மேல தெளிக்கிறாரு. ஒரு அழகான வாலிபனா வந்து மாறுறாரு. ஓகே, பேரழகுடைய வாலிபனா மாறுறாரு. எனக்கு இது மாதிரி சாகாத வரம் வேணும்னு கேக்குறேன். ஓகேங்களா? அதுவா, அதெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, ஏன்னா எனக்கே வந்து சாகாமலாம் இருக்க முடியாது, எனக்கு ஒரு நாள் வந்து அது மரணம்ன்றது வரும், அதை விட்டு வேற எதுனா கேளுன்னு கேக்குறேன். இவன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து அதாவது கேட்பார், நான் பகல்ல இறக்கக்கூடாது, ராவுல இறக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள இறக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியே இறக்கக்கூடாது, அப்புறம் வந்து ஆகாயத்துல இறக்கக்கூடாது, பூமியில இறக்கக்கூடாது, ஆயுதங்களால வந்து தாங்கி நான் இறக்கக்கூடாது, விலங்குகளாலோ எந்த ஒரு மனிதர்களாலும் தாக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல விதமா ரொம்ப இன்டெலிஜென்ட்டா கேட்குறார். அவருடைய மரணம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கார். ம். கமலா மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா? படிக்கிறேனே மாதாஜி, படிக்கிறேனே.
आयुः सत्त्वफलारोग्य सुखप्रीतिविवर्धनाः रस्य स्निग्धा स्थिरा हृत्य आहारा सात्विकप्रियाः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்கே வந்து நம்ம இந்த என்னென்ன பார்க்குறோம் இப்போ ஒரு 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 ஃபுல் விருந்து இருக்கு இல்லையா? நல்ல சுவையான இருக்கக்கூடிய உணவு வகைகள் இல்லையா? ஸோ காய், தயிர், சாதம், பொரியல், ஸ்வீட்டு, பழம்லாம் இருக்கு இல்லையா? இன்னும் கீழே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரூட் சாலட் இருக்கு, எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்கு இல்லையா? இது வந்து எல்லாம் எந்த மாதிரி ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாத்வீக ஃபுட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீரை காய்கறிகளான உணவு தான் இங்கே இருக்குது இல்லையா? இது எப்படியாப்பட்ட உணவு? இதை சாப்பிட்டா என்ன ஆகும் ஒருத்தருக்கு? ஆயிலை வந்து அதிகரிக்க செய்யும், வாழ்வை தூய்மைப்படுத்தும், பலம் கொடுக்கும், ஆரோக்கியம் பெறுவார்கள், சுகமாக இருப்பார்கள், திருப்தியுடன் வந்து இருக்கிறார்கள். ஸோ இந்த எந்த உணவு வந்து ஒருத்தனுக்கு வந்து திருப்தியை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பழத்தெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நீர் அம்சம் இருக்கும், நீர் அம்சம் இருக்கும், அப்புறம் வந்து சுவை ஸ்வீட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் இல்லையா? இந்த மாம்பழம்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பலாப்பழம் அதெல்லாம் சாப்பிட்ட வாயில் வச்சோன்னே அந்த நீர் அம்சத்தையும் ஃபீல் பண்ண முடியும், அந்த இனிப்பையும் ஃபீல் பண்ண முடியும். அந்த சுவையை யார், அந்த நீர் அம்சத்தையும் யார் அதில் அந்த உணவு அந்த பழத்துக்குள்ளே செலுத்துதுன்னா நம்ம நேற்று பார்த்தோம், நேற்று முந்தா நாள் பார்த்தோம். கடவுள் வந்து சந்திரனா இருந்து அந்த சாராம்சத்தை வந்து காய்கறி பழத்துக்குள்ள கொடுக்குறாருன்றது பார்த்தோம். அதை சுவைக்கும் போது நமக்கு எவ்வளோ அளவுக்கு சந்தோஷம் வரும் இருக்கு இல்லையா? ரொம்ப டேஸ்டா இருக்கு, இது நல்லா இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த திருப்தி தான் இந்த இனிமையான சுவையான உணவுகளை சாப்பிடும்போது ஒருத்தனுக்கு கிடைக்குது. அவன் திருப்தியோட இருந்தா என்ன ஆகுது? வாழ்க்கை வந்து ஆரோக்கியமா வாழ்றான் இல்லையா? இதெல்லாம் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். ஸோ ஒருத்தவங்க வந்து இதை மாதிரி இருக்கக்கூடிய ரசமுள்ளவையும் கொழுப்பு சத்து ஊட்டக்கூடிய மிக்க சுவையாக இருக்கும் உணவுகளை ஏற்றுக்கிட்ட இதயத்திற்கு இதமளிப்பவை இல்லை. நம்ம ஸ்வீட்டாக இருக்குது எதாவது சாப்பிட்டா எவ்வளோ அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறோம் இல்லையா? அது இதயத்துக்கும் இனிமை அளிக்கும், வாழ்வுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை வந்து யார் சாப்பிட்றாங்க? சத்வ குணத்தில் இருக்கவங்க சாப்பிட்றாங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைடு படிங்க கமலா மாதாஜி. 2 ஸ்லோகமும் படிச்சிருங்க மாதாஜி. கமலா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. कट्वं लवनात् उष्ण तीक्ष्ण रूक्षविदाहिनः आहारा राजसस्येष्ट दुःखशोकामयप्रदाः। அடுத்ததான் முடிச்சிருங்க. ಅದು ಪಠಿತುಮ ம். यादयामं कदरसं पर्यूषितं सयत् उच्छिष्टम् अपि सामेत्यं भोजनं तामस प्रियं। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் இது சாப்பிட்றதுனால அவனுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா துன்பம் வரும், சோகம் வரும் மற்றும் நோய் வரும். நமக்கே தெரியும், நிறைய காரம் இருக்கிறது சாப்பிட்டா என்ன ஆகுது? அல்சர் வரும், நமக்கே தெரியும். உப்பு நிறைந்த பொருட்கள் இருந்துச்சு வச்சுக்கோ, நாளடைவில் அவனுக்கு என்ன ஆகும்? பிபி வரும் இல்லையா? ஸோ இது மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவு கசப்பானதோ புளிப்பானதோ வந்து சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, யார் அப்படி சாப்பிட்றாங்க? ரஜோகுணத்தில் இருக்கவங்க சாப்பிட்றாங்க. ஸோ சரிப்பா, தமோ குணத்தில் இருக்கவங்க வந்து என்ன சாப்பிட்றாங்க? இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி வந்தது, ஃபங்கஸ் வந்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா? உண்பதற்கு வந்து தகுதியற்ற பொருட்களை வந்து சாப்பிட்றவங்க தான் வந்து தமோ குணத்தில் இருக்குது. ஆக்சுவலி வேதங்களை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சமைச்சு 3 மணி நேரத்துக்குள்ளே வந்து சாப்பாடை சாப்பிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் அது வந்து சாத்தியமான சாத்தியம் இல்லை, ப்ராக்டிக்கலாக பேசணுன்னு. ஏன்னா நாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பசங்களுக்கு பாக்ஸ் கட்டுறோம், வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலைக்கு நம்மளும் வந்து எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து 3 மணி நேரம் ஆயிடுது இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? அதை பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமோ குணத்தில் இருக்கவங்க சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது. அவங்க வந்து ஊசி போனது எச்சில் பட்டது எல்லாத்தையும் வந்து சாப்பிடுவாங்க. அது எந்த குணத்தை சேர்ந்தது?
தமோ குணத்துல இருந்தது. ஸோ இது மாதிரி உணவுகளை நம்ம தவிர்க்கணும். ஓகேங்களா? சரிப்பா, பக்தர்கள் வந்து என்ன சாப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரசாதத்தை வந்து சாப்பிட்றாங்க. ஸோ பிரசாதம் எப்படியாப்பட்டது? கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட பொருள். அதாவது நம்ம வந்து எழுந்து காலையில எழுந்து குளிச்சுட்டு சமைக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் தாய்மார்கள் குளிச்சுட்டு வேலையை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையை முடிச்சுட்டு கடைசியில போய் குளிப்பாங்க. பட் அது வந்து வேதங்கள்ல சொல்லி இல்லை. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குன்னா குளிச்சுட்டு தான் நம்ம சமைக்கணும். என்ன சமைச்சோமோ அதுல வந்து வெங்காயம், வெள்ளை பூண்டு சேர்க்காத பொருட்களை வந்து கடவுளுக்கு வந்து ஒரு துளசி இலை வச்சு அவருக்கு வந்து அர்ப்பணிக்கணும். ஓகேவா? அர்ப்பணிச்சுட்டு அதை வந்து ஒருத்தன் வந்து சாப்பிடணும். அது வந்து பிரசாதம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி பிரசாதத்தை சாப்பிட்றதுனால நம்ம பாவங்களை சாப்பிட்றது இல்லை. ஓகேங்களா? நமக்குள்ள வந்து தெய்வீக குணங்கள் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் வந்து ஃபைன் டிஷ்யூ வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம பாவத்திலேருந்து விடுபடுறோம். இதுதான் நன்மைகள், பிரசாதத்தை விட சாப்பிட்றதுடைய நன்மைகள். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தோம், 3 குணங்கள்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து எதை வழிபடுறான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி உணவை சாப்பிட்றான், அவனுடைய கடமைகளை எப்படி செய்யறான்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. என்ன படிக்கிற? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் படிக்கிற? யாரோ ஒருத்தங்க நீ- படிங்க மாதாஜி, டைம் ஆயிடுச்சு. நீங்களே படிங்க மாதாஜி. अपलाकाङ्क्षीर्भिर्ज्ञो विदिदिष्टो य इच्छते यष्टव्यम् एति मनः समादाय स सात्विकः. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின்படி கடமைகளை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்கள் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். ஓகேவா? ஸோ இங்க எதையுமே பலனை எதுவுமே எதிர்பார்க்கவே மாட்டாங்க. நான் இதை பண்ணா இது கிடைக்கும். பட் நம்ம எல்லாம் எப்படியாப்பட்டவங்க மென்டாலிட்டி, நான் இதை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும், அப்படிதான் நம்மளுடைய மென்டாலிட்டி இல்லையா? பட் கடவுள் வந்து சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணுவாங்க. ஆக்சுவலி தூய பக்தர்கள் என்ன மாதிரி பக்தி பண்ணுவாங்கன்னா, நம்மெல்லாம் வந்து ஐயோ மாதாஜி சொல்லிட்டாங்க, அப்புறம் வந்து இஸ்கான்ல சொல்லிட்டாங்க, தெரியாத்தனமா சேர்ந்துட்டோம்ப்பா, ஒரு 2 ரவுண்டு வந்து நம்ம எடுத்துட்டோம், நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுவோம் இல்லையா? இன்னும் சில பேர் அந்த ஜபத்துக்கு கூட வரமாட்டாங்க இல்லையா? இப்போ அந்த 15 நிமிஷம் ஒரு 2 மாலை பண்ணலான்னா கூட அது கூட சில பேரால வர முடியாது இல்லையா? லேட்டா வருவாங்க. அதனுடைய காரணம் என்ன, எதுக்கு அமைச்சு வச்சிருக்கோன்னா நம்ம தனியா உட்காந்து நம்மளால பண்ண முடியாது. எப்படி ஆண்டாள் தாயார் என்ன சொல்லியிருக்காங்க, கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். கூடியிருந்து செய்யக்கூடிய ஜபத்துக்கு வந்து பலன் அதிகம் இல்லையா? அதனாலதான் வந்து நம்மளால தனியா உட்காந்து முடியலனாலும் அட்லீஸ்ட் அந்த ஒரு 15 மினிட்ஸ் டெடிகேட் பண்ணிட்டா அது வந்து நம்ம அந்த நாளுக்கு வந்து சார்ஜ். நம்ம எப்படி ஃபோனை சார்ஜ் பண்ணி 100% வச்சுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய பவர் பேக்கப் அது இல்லையா? ஸோ ஸோ சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குது, நீ வந்து ஜெபம் பண்ணு. எப்படி பண்ணணும், கடவுளை திருப்தி பண்ற மாதிரி பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி பண்றவங்க தான் தூய பக்தர்கள். ஓகே. அந்த சத்துவ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா எதையுமே எதிர்பார்க்காம பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவரான ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ம், தனக்கு வந்து சில பேர் வந்து புத்திர காமேஷ்டி விரதம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு வந்து ஆஹ், நாராயணன் பூஜை பண்ணுவாங்க. இது என்ன சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க இல்லையா? அதாவது ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும். அப்புறம் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உமாதேவியை வந்து உமா பார்வதியை வந்து வழிபடுவாங்க. அதாவது நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ சில விஷயங்கள் வந்து என்னுடைய நன்மைக்கோசம், இந்த பௌதீக உலகத்தில் வாழக்கூடிய நன்மைக்கோசம் வந்து பண்றது வந்து பார்த்தீங்கன்னா ரஜோகுணத்தை வந்து சேர்ந்தது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேதத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்களை வந்து எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்களா ஒரு இஷ்டத்துக்கு ஒரு வேத மந்திரங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஓகேவா? வேத மந்திரங்கள் இல்லாம ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. ஒரு பூஜை யக்னம்னா வச்சுக்கோங்களேன், அங்க யார் யார் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணன் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து வேதங்களை படிக்கணும். இவங்க பிராமணர்களும் வச்சுக்க மாட்டாங்க. இன்கேஸ் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த தட்சணையை கொடுக்கணும். அதையும் இவங்க வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்தது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல தெரியுது,
தன்னை வற்புறுத்தி த்ரெட்டன் அதாவது பயமுறுத்துறார். என்ன சொல்றது, அதாவது அவர் கையில பாத்தீங்கன்னா ஒரு கத்தி வச்சிட்டு இருக்காரு. அது எங்க வச்சிருக்காரு, கழுத்து கிட்ட வச்சிருக்காரு இல்லையா, மிரட்டுறாரு. மிரட்டி வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பூஜைகள் வந்து நம்ம சாஸ்திரத்துல இல்ல. இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துக்கு புறம்பானது. ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாது. ஸோ ஒரு ஒரு பூஜை யாகம் யக்னம் பண்ணனா அதுக்கு தேவையான பிராமணர்கள் வேணும். ஓகே, அவங்க வந்து நல்ல கற்றறிந்த பண்டிதர்களா இருக்கணும். அந்த வேதங்களை யாகங்கள் பண்ணக்கூடிய பொருட்கள் வேணும். தூய பசு நெய் வேணும். அவங்களுக்கு வந்து தட்சிணையை வந்து நல்லா கரெக்டா கொடுக்கணும். அப்புறம் வந்து தான் வந்து ஒருத்தன் வந்து யாகம் பண்ணணும். அவனுக்கு அவ்வளவு அளவுக்கு செல்வங்கள் இருக்கணும் இல்லையா. ஸோ ஈவன் யுதிஷ்ட மகாராஜா ராஜசூய யக்னம் பண்ணணும்னா என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சகோதரர்களை வந்து 4 திக்கில் அனுப்புனாங்க. ஏன்னா எல்லார்கிட்டயும் வந்து காசு வாங்கிட்டு வர சொன்னாங்க. இதே ஆனா ஒருத்தரால வந்து ஒரு தனி மனிதனால வந்து எந்த யாகத்தையும் வந்து முழுமையா பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு யாரும் வசதியானவர்கள் இல்லை. பெரிய பெரிய அரசர்களே வந்து மத்தவங்க கையில வாங்கி பண்ணிருக்காங்க. பட் இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதாவது பேனர் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது எதுக்கு, தற்பெருமையுடன் அகங்காரத்தோட பண்றாங்க. பாரு நான் இதெல்லாம் பண்றேன். இப்போ வந்து என்ன வந்து ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா யாகா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யக்னங்கள் இல்லையா, தன்வந்திரி ஹோமம் சொல்லி நிறைய பேர் ஒன்னொன்னு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. சிலதெல்லாம் வந்து தற்பெருமைக்கோசம் பண்றாங்க. அது மாதிரி யாக யக்னங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. ஸோ உணவை பார்த்தோம், வழி இப்போ வந்து யாகத்தை பார்த்தோம் இல்லையா. மாதாஜி இது ஒருத்தவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. சங்கரவேணி மாதாஜி. हरे कृष्ण माता जी। देवद्विष गुरु प्रज्ञा पूजनम शौचम आर्जवम ब्रह्मचर्यम अहिंसा शारीरम तप उच्यते। हरे कृष्ण माता ஹரே जी। கிருஷ்ணா. முழு முதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை எளிமை பிரம்மச்சரியம் அகிம்சை முதலியவை உடலின் தவங்கள். ஸோ நமக்கு தவங்கள் எடுத்துட்ட 3 விதமா இருக்குது. அதாவது உடலின் தவம், மனதின் தவம், வாக்கின் தவம். இங்க வந்து உடலின் தவத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, பெரியவங்களுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணணும். அதாவது தாய் தந்தையர்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்களுக்கு, குருமார்களுக்கு, பிராமணர்களுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து மரியாதை செலுத்தணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து இந்த பிக்சர்ல நீங்க பார்த்திருக்கலாம், அவர் வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றார் இல்லையா. அதே பெண்கள் வந்து இப்படி வழிபடக்கூடாது. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணணும். அதாவது அவங்களுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா மார்பு வந்து நிலத்துல வந்து டச் ஆகக்கூடாது இல்லையா. முன்னேற்றி கைகள் கால்கள் வந்து தான் டச் பண்ணணும் பூமியில. அது மாதிரி தான் வந்து விதி இருக்கு. ஆண்கள் மாத்திரம் சாஷ்டாங்க, பெண்கள் வந்து பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணணும். ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல வார்த்தைகளை பேசணும். சரி, நல்ல வார்த்தைகளை பேசலைன்னா கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, வாய்ஸ் ரைஸ் பண்ணி, அதாவது நம்ம ரொம்ப கோவமா ஆக்ரோஷமா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், எதிரில் இருக்கவங்களுடைய மனசு வந்து என்ன ஆகும், கலங்கம் அடையும் இல்லையா, துன்பம் இருக்கும். அது மாதிரி கூட பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. வாக்காலும் சரி உடலாலும் வந்து சில தவங்களை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இவங்க இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா மகாராஜர் யுதிஷ்டரை பாக்குறீங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி கோலத்துல இருக்காரு இல்லையா. இந்த சம்பவம் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து ஆஹ் தன்னுடைய லோகத்துக்கு போய் சேர்ந்துடுறார் இல்லையா. துவாபரகத்துல வந்தாரு, எல்லா லீலைகளை புரிஞ்சாரு. சரி, அவர் வந்து ஒரு டைமும் வச்சிருக்காரு, நான் திரும்பி போகணும்னு சொல்லிட்டு. அந்த டைம் வருது, அவர் போயிடுறாரு. அப்போ வந்து யுதிஷ்ட மகாராஜாக்கு எல்லா விதமான அபசகுணங்கள் தெரியுது. அதாவது அவருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கம் வந்து உடல் பாகம் வந்து துடிக்குது. பசுக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இடது பக்கம் போகுது. அப்புறம் நாய்கள் வந்து ஊளையிடுது. அப்புறம் வந்து அது நெருப்பு வேற கக்குது. சரி, இது மாதிரி நிறைய அபசகுணங்களை பார்க்குறாரு. கழுதை வந்து அவரை சுத்தி
ரவுண்ட் அடிக்குது. இது மாதிரி நிறைய விதமான அபசகுணங்களை பார்க்குறாரு. அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா துவாரகைக்கு போயிருக்காரு. அப்போ வந்து திரும்பி வராரு. திரும்பி வந்து அவருடைய தேஜஸ் வந்து ஆம், கம்மியா இருக்கு. அவருடைய முகத்துல ஒரு பொலிவு இல்லை, சோகம் தான், சோகத்தால இருக்குது. அப்போ வந்து அவர் கேட்குற, என்னடா என்ன ஆச்சு என்னன்னு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறமா தான் தெரிய வருது கிருஷ்ணர் வந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் கிளம்பி போயிட்டாருன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷத்துல அரசனா இருந்த யுதிஷ்ட மகாராஜா எல்லாத்தையும் தன்னுடைய பசங்களுக்கு கொடுத்துட்டு காவி உடை அணிஞ்சிட்டு அமைதியா கிளம்பி போறாரு. யாருக்குள்ள ஒன்றும் பண்ணல, பேசல, ஒன்றும் பண்ணல, போயிட்டு இருக்காரு. இதை பார்த்து அவங்களுடைய சகோதரர்கள் வந்து அவரை பின்ன தொடர்ந்து போறாங்க. ஓகேங்களா? அத மனைவிமார்கள்கிட்டயும் ஒன்றும் சொல்லல. இவங்கள பார்த்த மனைவிகள் அவங்கள பின்தொடர்ந்து போறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ அளவுக்கு கடவுள் இந்த உலகத்துல இல்லையா, நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வைண்ட் அப் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும், ஏன்னா இந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணருடைய சேவையில தான் யூஸ் பண்ணணும். ம். அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சது கிருஷ்ணருடைய அனுகிரகத்தால தான். ஏன்னா இங்க யுதிஷ்ட மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா யம தர்மராஜா தான் வந்து யுதிஷ்டரா பிறக்கிறது. அவருக்கு தர்மம் வந்து நல்லா தெரியும், எது தர்மம் எது அநியாயம் சொல்லிட்டு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா உம் அவர் பின்னாடி தொடர்ந்து ஒரு நாய் போகும். ஓகே, அவர் எவ்வளவு அளவுக்கு உயர்ந்த கொள்கை கொண்டவன்றதை இங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நாயை பார்ப்பாரு, தானும் வரணும்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுதி இல்லை. ஸோ இவர் பண்ணியிருக்க தர்மத்தை அது கொடுப்பார். ஓகே, அப்புறமா தான் அது வந்து தேவ தூதரா மாறுறார். அதாவது யமராஜாவா மாறுறார். ஓகேவா? ஸோ அவர் பரீட்சை பண்றதுக்கோசம் வரார். ஸோ இமாலய பர்வத்துக்கு போயிட்டு அங்கேருந்து அவங்க வந்து தேவலோகத்துக்கு போவாங்க. ஓகேங்களா? ஸோ கடவுளுடைய லோகத்தை அடைஞ்சாங்க. அவ்வளோ அளவுக்கு டெடிகேட்டாக வாழ்ந்தவர் தான் வந்து தர்மராஜா. ஓகே. ஸோ நம்ம எப்படியெல்லாம் இருக்கணுன்றதை இந்த ஸ்லோகத்தில் சொல்றாங்க. இந்த மனசோட தவங்கள், இப்போ உடல், வாக்கு, மனசு, இல்லையா? ஸோ மனசுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்தியோட இருக்கணும், எளிமையா வாழணும், மௌனத்தை கடைபிடிக்கணும், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்கள் ஆகும். ஸோ இந்த பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒருத்தர் வந்து முனிவர் இருக்கார், அவர் வேதவியாசர். இங்க ஒரு பையன் இருக்கான், ஒரு வாலிப வயசு பையன். அதாவது முடி வந்து நிறைய இருக்கு. வா என்னது எப்படி நேக்கட், ஆடை இல்லாம இருக்காரு இல்லையா, நேக்கடா இருக்காரு, ஆடை இல்ல, நிர்வாணமா இருக்காரு இல்லையா. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுகதேவ கோசாமி. ஓகேவா? இங்க வியாசதேவர் வரார். ஏய் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இவர் பிறக்கும் போது 16 வருஷம் அவங்க அம்மா வயிற்றுல இருப்பார் இல்லையா. வியாசதேவருடைய மனைவியான வாட்டிகா வயிற்றுல 16 வருஷம் இருப்பாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் சொல்வார், வெளியே வாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, நான் வெளியே வந்த பௌதிக விஷயத்தால நான் தாக்கப்படுவேன், அதனால வரமாட்டேன்னு சொல்லுவார். அதுக்கு நான் வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன், நீ வெளியே வான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறமா அவர் வந்து ப்ராமிஸ் பண்ண பிறகு வெளியே வந்த கூட பாத்தீங்கன்னா பிறவிலே அவர் வந்து முக்தி பெற்ற ஆத்மா. அதனால அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டார், ஓடி காட்டுக்கு போவார். அப்பதான் இந்த சம்பவம் நடக்குது. அவர் வரும்போது அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாணமா குளிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா அதே வியாசர் வரும்போது என்ன பண்றாங்க, அவங்க எல்லாத்தையும் ஆடைகளை வந்து எடுத்து அணிவிச்சுக்கிறாங்க. அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு தெரியுமா யார் எப்படியாப்பட்டவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையனை பார்க்கும்போது ஒரு இன்னசென்ட் பையன், அதாவது இன்னசென்ட்டா இருக்கிறான் அப்படின்றது. ஆனா இதே வியாசர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கிரகஸ்தரா இருந்தார். அதனால அவங்க பெண்கள் வந்து அவங்களுடைய சுபாவம் வந்து ஒரு நிகழ்ச்சி தான் வேற வேற மாதிரி பிஹேவ் பண்றாங்க. ஓகேங்களா? இது மனத்துல வந்து தூய்மை வேணும் இல்லையா. ஸோ இவருடைய மனசு வந்து கள்ளம் கபடமற்றது இல்லையா. பிறந்தவர், அதாவது முக்தி பெற்ற ஆத்மாக்கும் ஒரு கிரகஸ்தருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். பேர்ல வேதவேசர் இல்லையா. அவரும் வந்து எல்லா வேதங்களையும் எழுதினார். பட் அவர் ஒரு கிரகஸ்தரா இருந்தாரு. ஸோ அந்த மனோபாவம் வந்து அந்த பெண்களுக்கு புரிஞ்சிச்சு. ஸோ மனத்தாலே வந்து ஒருத்தவங்க வந்து தவம் பண்ணணும். அப்புறம் இந்த பிக்சர்ல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ம், பரிக்கிரமா, பிருந்தாவன பரிக்கிரமா, கோவர்தன பரிக்கிரமா, மாயாப்பூர் பரிக்கிரமா. இது என்னப்பா பரிக்கிரமான்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து பௌர்ணமியில வந்து திருவண்ணாமலை கிரிவலம், இது எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் இதை பண்ணியும் இருப்போம் இல்லையா. அந்த மலையை சுத்தி நம்ம வந்து நடந்து வருவோம். அன்னைக்கு குறிப்பா பௌர்ணமி நாள் நிறைய பேர் எல்லா நாளும் பண்றாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா விருந்தாவனம் இருக்கு இல்லையா. அந்த விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கோவர்தன மலையை சுத்தி பரிக்கிரமம் பண்ணுவாங்க. அது கோவர்தன பரிக்கிரமான்னு சொல்லுவாங்க. ஸோ கோவர்தன பரிக்கிரமா விருந்தாவனத்துன்ற வில்லேஜும் வந்து சுத்தி நடந்துட்டு வருவாங்க. ஏன்னா அங்க வந்து கிருஷ்ணர் இப்ப லீலைகள் பண்ண இடம் இல்லையா. அது வந்து
விருந்தாவன பரிக்கிரமா. அப்புறம் மாயாப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா கங்கை நதி போயிட்டு இருக்குது, புனிதமான நதி கங்கை இல்லையா. அங்க வந்து படகு சவாரி நடக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா மாயாப்பூர் பக்கத்துலேயே வந்துதான் கங்கை நதி ஓடுது. அது வந்து மாயாப்பூர் பரிக்கிரமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கு இந்த மூன்று வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ இதெல்லாம் அந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து யாருக்கோசம் பண்றாங்க? பரமபுருஷ பகவானை திருப்தி படுத்துறதுக்கோசம் இந்த மனிதர்கள் செய்றாங்க. அதனால இது வந்து உன்னதமானது. உன்னதமான குணம் யார் கையில இருக்கு? சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து இதை செய்யறவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்மளும் பாத்தீங்கன்னா இந்த விருந்தாவன் மாயாப்பூருக்கெல்லாம் போயிட்டு வரணும். மாயாப்பூர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச தத்துவங்கள் எங்க சைத்தன்ய மகாபிரபு பிறந்தார் இல்லையா, அந்த இடத்துல வந்து கோயில் பிரம்மாண்டமா இப்போ வந்து ஒன்று கோயில் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அதாவது டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானிட்டேரியம் சொல்லிட்டு, இந்த நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, அந்த 14 லோகங்கள் அதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த நம்ம பார்க்கறதுக்கு வந்து அந்த விஷுவலைஸ் பண்றதுக்கு கட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். நம்ம எல்லாரும் ஒரு முறை போயிட்டு வரணும். ஓகேங்களா. ஸோ விருந்தாவன் கண்டிப்பா நம்ம போகணும். கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்துல பிறந்து லீலைகள் பண்ண இடம். ஓகேங்களா. ஸோ மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில். ஓகேவா. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும். ஸோ இந்த ரஜோகுணத்துல செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்துக்கு தான். அது எல்லாமே வந்து ஒரு நாள் வந்து போயிடும் இல்லையா. எவ்வளோதான் வந்து செல்வங்கள் வாழ்ந்தாலும் வாங்கி பெறணும்னு சொல்லிட்டு சில யாக யக்னங்கள் பண்ணாலும் லக்ஷ்மி வந்து கொஞ்ச நாள் தான் நிற்கும். லக்ஷ்மிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் சஞ்சலா. அவங்க வந்து ஒரு இடத்துல நிலையா நிற்க மாட்டாங்க. அவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணும்போது லக்ஷ்மி தாயாரை தான் வழிபடுவார் இல்லையா. லக்ஷ்மி தாயார் எப்பவும் எங்கேயுமே நித்தியமா இருக்காங்க. கிருஷ்ணருடைய விஷ்ணுடைய இருதயத்துல தான் அவங்க நித்தியமா வாசம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, லக்ஷ்மி தாயை மாத்திரம் வந்து வேண்டி அவங்கள மாத்திரம் கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சுப்போம். அவங்க எவ்வளவு நாள் இருப்பாங்க? கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க. அவங்க டக்கு டக்குன்னு வேற இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. நித்தியமா அவங்களுடைய வாசஸ்தலம் நாராயணன். சரி, வழிபடணும்னா ரெண்டு பேரையும் சேர்ந்து வழிபடணும் இல்லையா. கிருஷ்ணரை வழிபட்டா அவர் தான் எல்லாத்துக்கும் அதிபதி. லக்ஷ்மி தாயாரே அவங்களுக்கு தான் பாத சேவனம் பண்றாங்க. அவங்கள வழிபட்டா நமக்கு எல்லாமே கிடைக்கும் இல்லையா. ஸோ இன்னும் வந்து இந்த நம்ம ஏற்கனவே இந்த இரண்யகசிப்புடைய ஸ்டோரி பார்த்தோம் இல்லையா. இந்த பிக்சர் அப்சர்வ் பண்ணுங்க. அவர் காலோட நுனியில நின்றுட்டு தவம் பண்றார், இரண்டு கைகளை தூக்கி பண்றார் இல்லையா. தூக்கி பண்ணதுனால அவர்கிட்ட இருந்த வரக்கூடிய தேஜஸ் அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அது எல்லா லோகத்தையும் வந்து தாக்குது. இது மாதிரி எல்லாம் யாரையும் தன் உடலை வறுத்துட்டு தவம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு கடவுள் சொல்றார். இது வந்து பாத்தீங்கன்னா முட்டாளத்தனமானது. ஓகேவா. இந்த தவங்கள் யாரு செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கிறவங்க தான் செய்யறாங்க. சரிப்பா, இருக்கிறதுல இதெல்லாம் சொல்லிட்டுங்க, இது தவறு, இது தற்காலிகமானது, அது இதுன்னு சொல்லிட்டீங்க. எது உத்தமமானது உன்னதமானதுன்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவானை வழிபடுறதா உன்னதமானது உத்தமமானது. ஸோ எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாகவே. இப்போ வந்து தானத்தை பத்தி பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்கான் பிரம்மச்சாரி இருக்கார் இல்லையா. காவி உடை அணிஞ்சிட்டு கையில வந்து பாத்தீங்கன்னா புக்ஸை வச்சிட்டு இருக்கார். இங்க வந்து ஒருத்தர் கையில பேசிட்டு இருக்கார். இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய தானம் பண்ணுவோம். அன்னதானம், நீர் தானம், மோர் தானம்னு சொல்லிட்டு பண்ணலாம். ஓகேவா. அதெல்லாம் வந்து தற்காலிகமானது தான். இப்போ வந்து பாருங்க, ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு காலையில கொடுத்தாங்க, மத்தியானத்துக்கு வந்து பசிக்காதா? பசிக்கும் இல்லையா. நம்ம கொடுக்குற தானம் வந்து முழுமைப்படுத்துதா, அவருக்கு திருப்தி கொடுக்குதா? அந்த வேலைக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பசி இல்லாம இருக்க செய்யும். நித்தியமா ஒருத்தருக்கு வந்து ஒரு வழியை காட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து புக்கு, அதாவது கிருஷ்ணர் ரிலேட்டடுக்கு புக்கு இஸ்கான்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரபுபாதா நிறைய புக்கு வந்து சமஸ்கிருதத்துல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதை நம்ம பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த புக்கை வந்து நம்ம விநியோகம் பண்ணணும். யாருக்காவது கிஃப்டா கொடுக்கணும் கூட இந்த புக்கை வந்து நம்ம கிருஷ்ணா புக் இருக்கு, பகவத்கீதை இருக்கு, பாகவதம் இருக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் நம்ம வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் எல்லாருக்கும் தானம் பண்ணுறதுக்கும் வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேவா. இந்த தானம் தான் வந்து சிறந்தது. ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிருஷ்ண உணர்வை நம்ம ஆஹ் விழிப்பெற செய்கிறோம். அதுக்கு தான் இந்த புக்கு உதவுது.
ஓகேவா? அதாவது ஒருத்தன் வந்து ஒரு டிராஃபிக்ல வந்து ஒரு புக்கு வந்து வித்திருப்பாங்க. அவர் வந்து வாங்கிப்பார். வாங்கிட்டு தன்னுடைய வீட்டில் வச்சிருப்பார். ஓகேவா? வீட்டில் வச்சிருப்பாரு. நிறைய நாள் வந்து அவர் வந்து அதை படிச்சே இருக்க மாட்டார். ஏதோ ஒரு கால சூழ்நிலை வந்து தனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, சரி தற்கொலைக்கு வந்து முயற்சி பண்ணுவார். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த ஷெல்ஃபில் இருக்கும்போது ஒன்று புக்கு பார்ப்பாரு. அப்போ வந்து அந்த சமயத்தில் வந்து இந்த புக்கு அவருக்கு வந்து கண்ணில் படும். ஸோ அப்போ வந்து இது சரி இத்தனை நாள் வாங்கி வச்சோமே படிக்கவே இல்லை இல்லையா, இப்பயாவது படிக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து படிக்கிறார். அதில் இருக்கக்கூடிய சில வரிகளால் அவருடைய வாழ்க்கையே வந்து பெரிய மாற்றம் இருந்துச்சு. இறக்கணும்னு நினைச்ச மனிதன் வந்து அதுக்கு பிறகு நல்லா வாழ்ந்தார். ஒரு பக்திமான ஆறார். ஓகேங்களா? ஸோ பகவத்கீதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரம்ப கிளாஸில் பார்த்தோம், அது நம்மளுடைய கையேடுன்னு பார்த்தோம் இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கையின் கையேடுன்றதை பார்த்தோம். ஸோ அதை மாதிரி நம்ம வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றங்கள் கொடுத்துருக்கோ வேற ஒருத்தவங்களுக்கும் வந்து நம்ம அந்த புக்கு கொடுக்கறதுனால படிக்கிறாங்களோ இல்லையோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறது வந்து விசேஷம். என்னைக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் படிப்பாங்க. சில பேர் தான தர்மங்கள் பண்ணுவாங்க. இது வந்து இந்த பிக்சர் நம்ம எந்த டைம்ல பார்த்துருக்கோம், கோவிட் டைம்ல. அதாவது பொருட்களை வந்து கொடுப்பாங்க ஏழை எளியவர்களுக்கு இல்லையா? கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு செல்ஃபி எடுத்துப்பாங்க. செல்ஃபி எடுத்துட்டு என்ன போட்டுப்பாங்க, ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ எத்தனை பேர் நம்மளை ஃபாலோ பண்றாங்க, எத்தனை லைக்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு தன்னோட பெருமையை பீட்டிக்கிறதுக்கோசம் இதெல்லாம் வந்து பண்றாங்க. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஸோ நமக்கு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட செய்யக்கூடாது இல்லையா? அப்படி செஞ்சா அது ரஜோகுணம். அப்புறம் வந்து நான் இதை பண்ண என்ன இது நிறைய பேர் என்னை வந்து பெருமையா சொல்லுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? பாருடா இவன் இதெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கோசம் சில பேர் பண்ணுவாங்க. அது வந்து ரஜோகுணம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையின்றி வழங்கப்படும் தானம் வந்து தமோ குணத்தை சேர்ந்தது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்கான், கையில சிகரெட் பிடிச்சிட்டு இல்லையா, நல்ல டிப்டாப்பா ட்ரெஸ் போட்டுட்டு இல்லையா, எனக்கு வந்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு வந்து நம்ம காசு கொடுக்கலாமா, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறாரு. கொடுக்க கூடாது. ஏன் கொடுக்க கூடாது? அவர் ஒழுக்கத்தோட இல்லை. அவர் என்ன பண்றாரு, சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. வேறு என்ன பழக்கம் இல்லைன்றது நமக்கு தெரியாது இல்லையா? போதை பழக்கம் இருக்கலாம், குடி பழக்கம் இருக்கலாம், எதுனா இருக்கலாம். நம்ம கொடுக்குற காசை அவன் வந்து அதுக்கோசம் தவறாக யூஸ் பண்ணிட்டு அதனால நாளைக்கு போயிட்டு ஏதாவது வந்து அந்த போதையினால ஏதோ ஒரு தவறான காரியம், கொலையோ கற்பழிப்போ ஏதாவது பண்ண அதனால வரக்கூடிய பாவங்கள் யாருக்கு போய் சேரும், யாரு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு போய் அது ஒரு பகுதி போய் சேரும். அதனால நம்ம எந்த இடத்துல வந்து தானம் பண்றோமோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ ஏதாவது ஒருத்தவங்களுக்கு காசு கொடுக்குறோன்னா நம்ம வந்து ஜாக்கிரதையாக கொடுக்கணும் இல்லையா? நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், அப்போ பார்க்குறோம், யாருக்கோ வந்து கொடுக்குறோம் இல்லையா? அது மாதிரி கொடுக்கக்கூடாது. அவங்க எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து சரியான இடத்துல சரியான நபருக்கு வந்து தான் தானம் கொடுக்கணும். அதுதான் வந்து வேதங்களில் சொல்லியிருக்கிறது இல்லையா? ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட நம்ம குரூப்லேயே வந்து நம்ம ஜென்மாஷ்டமிக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜென்மாஷ்டமி. உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது பண்ணுங்க. ஓகே, ஏதாவது ஒரு மினிமல் அமௌண்ட், நிறைய சேவை இருக்குது அதில். அதில் ஏதாவது ஒரு சேவை எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அது ஒன்று பண்ணலாம். அதனால் கிருஷ்ணருக்கு கொடுத்ததுனால யாருமே வந்து ஆஹ், குறைஞ்சு போனதே இல்லை, அழிஞ்சு போனதே இல்லை. அவங்க வந்து பல மடங்கு நன்மை அடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கோயிலில் கொடுக்கலாம், தகுதியான பிராமணர்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? நம்ம இஸ்கான் போல சொசைட்டிக்கு கொடுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரசிடென்ட் இருக்கார் இல்லை, நாம தாஸ் பிரபு, அவரெல்லாம் ஒரு சாதாரண ஆள் இல்லைங்க. ஐஐடியில் படிச்சுட்டு வந்த ஒரு இன்ஜினியர். ஓகேவா? அவர் இப்போ வந்து ஃபுல் டைம் பிரம்மச்சரியா இருந்து பக்தர்களால் கான்ட்ரிபியூட் பண்ணி அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன், ஒவ்வொரு காசையும் மெயின்டைன் பண்ணி பிரம்மாண்டமாக ஒரு கோயிலை கட்டியிருக்கார். ஓகேவா? அவருடைய நோக்கம் என்னென்ன, அது ஒரு யூனிவர்சிட்டியாக பண்ணி எல்லாருக்கும் வந்து இந்த பகவத்கீதையை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஜூம் லிங்க் கனெக்ட் ஆயிருக்கோம் இல்லையா, அது கூட அவர் தான் பே பண்ணுறார் இல்லையா? அப்போ நம்மள மாதிரி மக்கள் அவங்க இதில் கான்ட்ரிபியூட் பண்ணி பங்கேற்றுக்கணும் இல்லைங்களா?
அங்கே வந்து சதா காலமும் கோயிலில் சேவை நடக்கணும், வர்றவங்களுக்கு வந்து அன்ன அன்னதானம் அன்னச்சத்திரமும் கட்டியிருக்காரு. கோ பசுக்களும் பராமரிக்கிறார், கோ சேவை பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ நிறைய சேவைகள் அவர் பண்ணுறார். ஓகே, ஸோ நம்மளும் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஓகே, இது வந்து ஒரு விண்ணப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்க, பண்ணீங்கன்னா கடவுள் வந்து நற்பலன் கொடுப்பார். இல்லைங்களா? நமக்கு யாருங்க கொடுப்பாங்க? யோசிச்சு பாருங்க. இல்லையா? யார் வந்து ஃப்ரீயாக எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க? நம்ம பசங்களுக்கெல்லாம் எவ்வளோ லட்சக்கணக்கில் ஃபீஸ் பே பண்ணுறோம். இல்லையா? ஆ, ஹரே கிருஷ்ணா. ஸோ மாதாஜி இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா. கார்த்தி பிரபு. कृष्ण हरे मदद ओम सत् सत् इति निर्देश प्रग्मणस्त्रिविध स्मृतः प्रग्माणास्देव देन वेदाश यज्ञास विगि यज्ञास विगिधापुरा हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் மூன்று சொற்கள் பரமபூரண உண்மையை வந்து குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த மூன்று குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. ஸோ இந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் தத் சத். ஸோ ஒரு வேலையை செய்யணும்னா அவங்க வேத மந்திரங்களை செய்யறதுக்கு உச்சாரணம் பண்றதுக்கு முன்னாடி இந்த மூன்று குறியீட்டு சொற்களை வந்து சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த மூன்று குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகங்களின் போதும் பரமனின் திருப்தி கோசம் இதை வந்து உச்சாரணம் பண்றாங்க பிராமணர்கள். ஓகேவா? ஹரி ஓம் தத் சத். ஸோ ஓம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்கும்போது தத்துன்னு சொல்றாங்க, முடிக்கும் போது சத்துன்னு சொல்றாங்க. ஆரம்பிக்கும் போது ஓமு, பண்ணிட்டே இருக்கும்போது தத்து, முடிக்கும் போது சத்துன்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நற்செயல்கள். ஓகேங்களா? ஒரு யாக யக்னங்கள் இல்லையா, எதை பண்ணாலும் இந்த வார்த்தைகள் வந்து சொல்லணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஓம் என்ற பிரணவ மந்திரமும் நானாவா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய வைபவங்களை நம்ம படிச்சிருக்கோம். இல்லையா? சரிப்பா, அப்ப வந்து என்ன இருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றன. ஓகேங்களா? ஸோ எதை பண்ணாலும் அவங்க என்ன பண்றாங்க, சாஸ்திரப்படி சொல்லியிருக்காங்க நீ என்ன பண்ணணும், ஓம் என்ற சொல்ல வச்சு ஆரம்பிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆன்மீகவாதிகள் அதை வந்து செய்யறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. கமலா மாதாஜி இருக்கீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. படிக்கிறேன். सद्भावे साधुभावे च साधित्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तथा सच्चप्त सच्चत्तः पात युज्यते यज्ञे तपसि दाने च सिद्धि सदिति चोच्यते कर्म चैव तव तीर्यं सदित्येवं सदित्येव एव एवाभिधीयते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்தி மயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றன. பிதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவர் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தியானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படும். எதை நீ வந்து கடவுளுக்கோசம் செஞ்சாலும் அது என்னது, யாகமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், பரிபூரண பகவானான கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு செய்யக்கூடிய செயல்கள் வந்து சத்துன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல்களும் அதுதான் இருக்கணும். அதுதான் வந்து நம்மளுடைய உயர்ந்த நோக்கமா இருக்கும். சரி, சத்துன்னு ஒன்று இருந்தா இன்னொன்று ஒன்று இருக்கும் இல்லையா, அசத்துன்னு சொல்லிட்டு. அதை வந்து என்னன்றதை நம்ம பார்க்கலாம் இந்த ஸ்லோகத்துல. பிதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவில் மட்டுமின்றி மறுபிறவிலும் பயனற்றது. வேணி மாதாஜி இதை படிங்க. ஹரேக்னா. हरे कृष्ण माता जी। अश्रद्ध्य क्रोधं दत्तं तपसप्तप्तं क्रोधं सयत् असत् इत्युच्यते पार्थ नासदत् प्रयत्य नो इह। हरे ஸோ कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரமன் மேல நம்பிக்கை இல்லாம இந்த யாகம் தவங்களை செய்றாங்க, தானங்களை செய்றாங்க, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட். அது எல்லாமே அசத்துன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கிருஷ்ணரை வந்து திருப்தி பண்ணணும்னா ஓம் தத் சத். இல்லையா? அது மாதிரி செயல்களை நம்ம பண்ணணும். நம்ம என்ன செயல்கள் பண்ணாலும் இப்போ வந்து இந்த அத்தியாயத்துல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அர்ஜுனன் கேள்வி கேட்டார்.
எந்தாவது வேதங்களை சொல்லி இல்லாதபடி அவன் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ண அவன் அவனுடைய நிலை என்ன, அவன் எந்த குணத்துல சேர்ந்திருக்கான்னு சொல்லிட்டு இப்போ வந்து மூன்று நிலையில இருக்கவங்கள யாரை வழிபடுவாங்க, யாரை வழிபட்ட எங்க போவாங்க, அவங்க என்ன மாதிரி உணவை சாப்பிடுவாங்க, அவங்க என்ன மாதிரி தவங்களை பண்ணுவாங்க, அப்புறம் எந்த மாதிரி வந்து பேச்சுக்கள் இருக்கும், உடல் மனம் பேச்சு தவங்கள் இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். அப்புறம் தானங்கள் பண்ணுவாங்க, அதை பார்த்தோம் இல்லையா? ஸோ அவங்களுடைய நடத்தை எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். ஸோ முடிவு எப்படி இருக்கணும், சத்தா இருக்கணுமா அசத்தா இருக்கணுமா? சத்தா சத்தா இருக்கணும். இருக்கணும். சத்து சத்து ஹரிபோல். சத்து இருக்கணும். அதாவது வெரி குட். பரமனை வந்து திருப்தி பண்ணக்கூடிய சத்தா இருக்கணும். நம்ம செயல்கள் வந்து அப்படிதான் இருக்கணும் இல்லையா? ஸோ நம்ம கையில இருக்கிறது எல்லாமே யோசிச்சு பார்த்தீங்கன்னா கடவுளால கொடுக்கப்பட்டது. அதனால இந்த பகவானை திருப்தி பண்றதுக்கோசம் நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஆஹ், நமக்கு நன்மையை அளிக்கும். அதனால மாதாஜி வந்து நம்ம கமலா மாதாஜி வந்து இந்த ஜென்மாஷ்டமி போஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பாருங்க. பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச சேவையை வந்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா அதனால நமக்கு நன்மை அளிக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லீவு ஏதாவது போட்டுட்டு டெம்பிளை விசிட் பண்ணுங்க. ஸோ பலராம் ஜெயந்தி ரத யாத்திரை இருக்கு, அதில் வந்து நீங்கள் பங்கு பெறலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இங்கே நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பைவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. ஜெய் ஜெய் रामाचार्य हरिदास ठाकुर की, ஜெய் ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद की, ஜெய். ஜெய். निताय गौर प्रेमानंदे, हरि ஹரி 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 போல். ஹரி போல். श्रीमद् भगवद गीता की, ஜெய் ஜெய் हरि नाम संकीर्तन की, महामंत्र ஜெய். ஜெய். की जय. Okay. So all glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. So நம்ம ஹரே இங்க